ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாழைப்பூ வடை எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவில் வந்து நிறைய நார்ச்சத்து இருக்குது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்லணுன்னா கேர்ள்ஸ் ரொம்ப நல்லது. இதில் மேலே வந்து கவர் மாதிரி ஒரு இதழ் இருக்கும், அதையும் பிச்சு போட்டுடணும். நடுவில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதுவும் பிச்சு போட்டுடணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து எல்லாமே சாப்பிட்ற ஐட்டம். வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவையெல்லாமே ஒத்த வேலை உடைய போல. நம்ம ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கோம். ஒரு வாழைப்பூவுக்கு 150 கிராம் கடலப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஒரு 2 ஹவர் ஊறினா போதும். இந்த மாதிரி பெரிய சைஸ் வந்த உடனே அரைக்க ரெடி. வடைக்கு வந்து வேர்க்கடலை சட்னி வந்து சைடிஷாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நம்ம வேர்க்கடலை, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, கொஞ்சம் பூண்டு,